ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுபா தமிழ் யூடியூபர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கிறிஸ்பியான ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியான ஃப்ரை இது. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3 பொட்டேட்டோஸ் வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி இதோட ஸ்கின்னை பீல் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாம் ஒரே ஷேப்பில் இருக்க மாதிரி நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம தண்ணியில் போட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு தண்ணியிலே ஒரு 10 மினிட்ஸ் இருக்கட்டும். இது நார்மல் வாட்டர் தான். கோல்டு வாட்டர்லேயும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை தண்ணியில் ஒரு 10 மினிட்ஸ் இருக்கட்டும். சைடில் நம்ம ஒரு கடாயில் தண்ணி ஆட் பண்ணி பாயில் பண்ணுற ஸ்டேஜில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம 10 மினிட்ஸ் தண்ணியில் வச்சுருந்த பொட்டேட்டோஸை அதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 1 மினிட் போல் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ நம்ம பாயில் பண்ணி எடுக்கும்போது ஃப்ரை பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதில் இருக்க தண்ணியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்ம இதில் பாயில் பண்ணும்போது சால்ட்டு சேர்த்துருக்கிறதுனால பொட்டேட்டோவில் நல்ல சால்ட் இருக்கும். ஸோ இதை நல்லா தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை கிளாத்தோ நீங்கள் போட்டுக்கோங்க. இதில் அந்த பாயில் பண்ண உருளைக்கிழங்க போட்டு தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பேப்பர் வச்சு நீங்கள் தொடச்சிக்கலாம். பாருங்கள், தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ இது மாதிரி பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம ஃப்ரை பண்ணலாம். கடாயை நல்லா எண்ணெய் ஊற்றி சூடாக்கிட்டேன். இதில் நம்ம பொட்டேட்டோவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் பொட்டேட்டோவை நான் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இதை 2 வாட்டி பொரிப்போம். அதனால் இது ஃபஸ்ட்டு வாட்டி. செகண்ட் வாட்டி நம்ம ஃப்ரை பண்ணும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இது மாதிரி ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம 1 மினிட் பாயில் பண்ணதுனால இது நல்லா ஃப்ரை ஆகிடும். உள்ளே சாஃப்டாக இருக்கும், வெளியே கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா எடுத்து வச்சுக்கலாம் வேறு ஒரு பிளேட்டில். அடுத்து செகண்ட் பேட்சும் நான் இந்த மாதிரி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். அடுத்து நான் எல்லா பொட்டேட்டோஸையும் செகண்ட் டைம் ஃப்ரை பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். வெளியே அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. பாருங்கள், நம்மளோட ஃப்ரெஞ்ச்
ஃப்ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இதோட கொஞ்சமாக மிக்ஸ்டு ஹர்ப்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட மிக்ஸ்டு ஹர்ப்ஸ் இல்லைன்னா நீங்கள் சில்லி பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம், இல்லை பெப்பர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டுட்டோன்னா ரெடி ஆகிடும். இது கூட நீங்கள் சாஸ் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.